ஸோ ஒரு 2016 ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு சின்ன ஃப்ளைட் வந்து ஒரு 29 பேசஞ்சர்ஸோட, அதாவது 29 பேசஞ்சர்ஸ்னால் ஒரு இராணுவ ஃப்ளைட் அது. அந்த கிளம்புன ஒரு ஃப்ளைட் வந்து 2016 ஜூலை 22 அந்த ஃப்ளைட் கிளம்புன ஒரு 16 செகண்ட்ஸில் எல்லாரோட கண்ட்ரோலுமே ஆஃப் ஆகிருக்கு. ஏடிசி கண்ட்ரோல் போயிருக்கு. அது போக இவங்ககிட்ட இருந்த எந்த கம்யூனிகேஷனுமே இல்லாமல் அந்த ரேடார் ஃபுல்லாமே கண்ட்ரோல் இல்லாமல் போயிருக்கு. ஸோ அப்படி ஒரு மிஸ் ஆன ஃப்ளைட் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்போது கிடச்சிருக்கு. அதோட பார்ட்ஸ் எல்லாம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட்லேருந்து ஒரு 16 நிமிஷம் மைல்னால் ஒரு 310 கிலோமீட்ரு அந்த வங்காள விரிகுடா கடலுக்கு மேலே ஃப்ளை ஆகிட்டு இருந்த ஃப்ளைட் என்ன ஆச்சு, ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் அது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்றதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஃப்ரீயான சப்ஸ்கிரைபும் இந்த மாதிரி வீடியோ பண்ணுற ஒவ்வொரு வீடியோ க்ரியேட்டர்ஸ்க்குமே ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவேஷனாக இருக்கும். ஆக்சுவலி நீங்களும் அது ஒரு ஃப்ரீயாக பண்ணலை, உங்களுக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், நீடட் வேணும் அப்படின்னு தான் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணணுன்ற ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ் வீடியோ கொடுப்போம். ஸோ என்னன்னா 2016 ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு சென்னை பக்கத்தில் இருக்க தாம்பரம் ஏர்போர்ட்லேருந்து கிளம்புன ஒரு ஆர்மி ஃப்ளைட் வந்து கிளம்பியிருக்கும் 2016 ஜூலை 22. ஸோ அந்த மாதிரி கிளம்புன ஒரு ஃப்ளைட் வந்து கிளம்பி ஏர்போர்ட்லேருந்து டேக் ஆஃப் ஆன ஒரு 16 நிமிஷத்தில் அந்த ஃப்ளைட் வந்து டோட்டலாக எல்லாரோட கண்ட்ரோலில் வந்து எங்கே போச்சுன்னே தெரியாமல் அளவுக்கு ஆகிருக்கு. ஏடிசி கண்ட்ரோல் இல்லை, ரேடார் காமிக்கலை. ஸோ இந்த மாதிரி அந்த ஃப்ளைட்டு என்ன ஆச்சு? ஸோ அந்த ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புன 14 நிமிஷம். ஸோ அந்த ஃப்ளைட்டு அந்த ஏர்க்ராஃப்ட் வந்து கிளம்புன ஒரு 16 நிமிஷத்தில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல், அந்த வங்காள விரிகுடா கடலில் தான் விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரிசர்ச் பண்ணாங்க. அந்த விழுந்த கடல் பகுதியில் போய் அப்படி தேடினாங்க ஏன்னா அதில் இருந்தது வந்து விமானப்படை, கடற்படை, ஆயுதப்படை, இவங்க எல்லாருமே இந்த எல்லாருமே சேர்ந்து தான் அங்கே இருந்தாங்க. ஒரு 29 பேர் இருந்தாங்க அந்த ஏர்க்ராஃப்டில். ஸோ அப்படி இருந்தவங்க அந்த வங்காள விரிகுடா கடலில் தான் விழுந்திருக்கணும். ஏன்னா அங்கே தான் அந்த சிக்னல் வந்து லாஸ்ட் ஆச்சு. ஸோ அந்த சிக்னல் லாஸ்ட் ஆனதுனால அதுக்கப்புறம் எங்கேயுமே போகலை, அந்த கடலில் தான் விழுந்திருக்கணும். ஸோ அந்த கடலில் விழுந்துருந்துச்சு அப்படின்னா அந்த கடலில் விழுந்த ஒரு பெட்ரோலியம் இருக்கலாம், இல்லை ஒரு பார்ட்ஸ் இருக்கலாம், அந்த சரௌண்டிங் ஃபுல்லாமே தேடி பார்த்துருக்காங்க. எந்த ஒரு தடையுமே இல்லை. ஸோ ஒரு 20 கப்பல் கொண்ட குழுவே வந்து அந்த இடத்துல நின்று தேடிகிட்டே இருந்திருக்காங்க. அவ்வளோ தேடியுமே எதுவுமே கிடைக்கும். ஸோ ஆக்சுவலி 2014 பார்த்திங்கன்னா மலேசியன் ஏர்லைன்ஸ் இந்த மாதிரி ஒரு டேக் ஆஃப் ஆகி சைனாவுக்கு போகிற பீஜிங் ஒரு ஏர்க்ராஃப்ட் வந்து மலேசியன் ஏர்லைன்ஸ் மிஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மிஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்தில் 2016 இந்த மாதிரி ஒரு ஏர்க்ராஃப்ட் நடந்திருக்குன்றப்போ எல்லா மக்கள்கிட்டையுமே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த ஏர்க்ராஃப்டில் பார்த்திங்கன்னா மெயினாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முத்துகிருஷ்ணன்றவர் இருந்தார், அந்த விசாகப்பட்டினத்தில் வேலை பார்த்தவர். ஸோ அதனால் அது வந்து தமிழ்நாட்டுக்குமே ஒரு பெரிய ஒரு சோகத்துக்கு ஆயிடுச்சு. ஸோ அந்த இதுலேருந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிஸ்ட்ரியாகவே இருந்துச்சு. இது எங்கே தேடினாலும் எந்த ஒரு ஆன்சருமே கிடைக்க மாட்டேங்குது. எங்கே என்ன இருக்குது, எங்கே நடந்துச்சு, எங்கே மிஸ்டேக் நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எல்லாருக்குமே டைம் இல்லாமல் அவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. ஸோ அப்படியான ஒரு ரிசர்ச் வந்து எப்படி ஒரு ஃப்ளைட்டு ஒரு ஏர்க்ராஃப்ட் விழுந்து அந்த இதில் பார்ட்ஸ் இல்லை, ஒரு எண்ணெய் கசிவு இல்லை, அந்த ஸ்பாட்டில் ஒரு 20 கப்பல் தேடியுமே கிடைக்காத ஒரு விஷயம் எப்படி ஒரு 7 வருஷம் கழிச்சு இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து தேசிய பெருங்கடல் தொழில்நுட்பம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க ஒரு கம்பெனி. ஸோ அதில் ஒரு டீப்பான டெப்த்துக்கு போனதுக்கப்புறம் அந்த டெப்த்துக்கு போனதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸ் வந்து கீழே இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட பார்ட்ஸ் தான் இருக்கணும். ஸோ இந்த ஏர்க்ராஃப்ட்கான நம்பர் பார்த்திங்கன்னா AN32, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து K2743. ஸோ இதுக்கான பார்ட்ஸ் தான் இது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இராணுவ அமைச்சருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி தான் ஏன்னா இந்த ஏர்க்ராஃப்டில் போன ஒரு 29 பேர் அவங்க ஃபேமிலிக்கு பதில் சொல்லணும், ஒரு பப்ளிக்கு சொல்லணும், ஒரு கவர்மெண்ட் சப்மிட் பண்ணணும். என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மர்மமாக காணாமல் போயிடுச்சு, இவங்க இறந்துட்டாங்களா, உயிரோடு இருக்காங்களான்னு யாருக்குமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 7 வருஷமாக ஒரு பெரிய போராட்டமாகவே தான் இருந்துச்சு இந்த ஒரு கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்போது யாருக்கு என்ன நடக்குது, யாருக்கு என்ன ஆச்சு, எதனால் இந்த சிக்னல் லாஸ்ட் ஆச்சு, எதனால் இந்த ஏர்க்ராஃப்ட் இப்படி கீழே விழுந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியல. எங்கே ஒரு பார்ட்ஸ் இன்னும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிஸ்கில் இருந்த டைமில்
ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு 7 வருஷம் கழிச்சு, அதாவது 7 வருஷம் முன்னாடி ரொம்ப தேடி தேடி அவங்க வெக்ஸ் ஆகிட்டாங்க சொல்லப்போனால். அது வந்து ஒரு செப்டம்பர் 25 நினைக்கிறேன் மேபி, ஆமாம் செப்டம்பர் 15 அதை கண்டுபிடிக்கிறதே வந்து விட்டுட்டாங்க. அந்த கண்டுபிடிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டயர்ட் ஆகிட்டாங்க அவங்க, தேடி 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 ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போது ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட பார்ட்ஸ் கிடச்சோடனே அதில் இருக்க ஃப்ளைட் நம்பர் வச்சு தான் இவங்கெல்லாம் டெத் ஆகிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து எப்படி ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒரு மிஸ்ட்ரியாக இருந்துச்சோ அந்த மிஸ்ட்ரியை வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதோட நிறையா மிஸ்ட்ரீஸ்லாம் நிறையா இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்க முடியாததெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்ம இன்னும் வீடியோவில் டீப்பாக பார்ப்போம். ஸோ அந்த ஏர்க்ராஃப்டில் போயிருந்தவங்களும் ஆக்சுவலி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ அந்த முத்துகிருஷ்ணன் சொல்கிறவர் கூட அவங்களோட ஃபோட்டோ கூட நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க, அந்த பையனோட ஒரு பழைய ஃபோட்டோ. ஸோ அவர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் சேர்ந்தவங்களும் அந்த ஃப்ளைட்டில் ஏர்க்ராஃப்டில் இருந்திருப்பாங்களே. ஸோ இந்த மாதிரி என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியவே தெரியாது வாழ்க்கையில். ஸோ இருக்கிற ஒரு வாழ்க்கையில் யார் மேலேயும் கோவப்பட்டு யார்கிட்டையும் பேசாமையோ இல்லை இவன்ட்டு நான் ஈகோ காமிச்சிக்கிட்டோ இருக்கிறது வந்து எதுவுமே ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ அதனால் ஒரு 7 வருஷம் கழித்து ஒரு 16 கிலோமீட்டர் ஒரு 14 நிமிஷத்தில் மிஸ் ஆன ஃப்ளைட்ஸை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்த ஒரு விஷயம் 7 வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அதேமாதிரி தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்போ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்காது, கண்டுபிடிக்க முடியாத போது நீங்கள் ரொம்ப வருஷம் கழித்து தான் அந்த ரியலைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எதுவாக இருந்தாலும் மேக் இட் ஹாப்பி, மேக் இட் சிம்பிள் அப்படின்னு போயிட்டே இருங்க, எல்லா லைஃப்லேயும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ஒரு மிஸ்ட்ரி தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு நினச்சேன். இந்த மிஸ்ட்ரி வந்து இப்போது இந்த மர்மம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, அதுதான் வந்து நான் சொல்ல நினச்சேன். ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த ஃப்ளைட்டில் போயிருந்தாலோ இல்லை நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தால் என்ன நினச்சிருப்பீங்க? இல்லை அந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்க இப்படி ஆகும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் நானே பார்க்குறேன் கைஸ். இது வரைக்கும் பாய் கைஸ்.